என்னடா ஏஸ்டின்னு எனக்கும் ஒரு வாரமா சஜஷன்ல வந்துட்டு தான் இருக்கு. இது ஒரு ஜாவா ப்ராடக்ட். ஓ ஆமாம் கைஸ், எனக்கும் அதே ஷாக் தான். வெறுமனே இது ஜாவா ப்ராடக்ட் மட்டும் சொன்னால் போதுமா? இதை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக பார்ப்போம். ஜாவா ஒரு செக் ரிப்பப்ளிக்கை சேர்ந்த பைக் மேனுஃபேக்சரர். 1960 மைசூரை சேர்ந்த ஒரு மோட்டர் பைக் செல்லரான எஃப் இரானி இதை சேலுக்கு கொண்டு வர்றாரு. அப்போது அதுக்கு இருந்த ஒரே காம்படிஷன் RE மட்டும்தான். 1968 எஃப் இரானியோட கம்பெனியான ஐடியல் ஜாவாவும் சேர்ந்து லான்ச் பண்ணுற பைக் தான் YEZDI. இதோட நேமுக்கு காரணம் எஃப் இரானியோட ஆன்செஸ்டர்ஸ் ஈரானில் இருக்க YEZDிங்கிற வில்லேஜில் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக இந்த பைக்குக்கு YEZDின்னு நேம் பண்ணாங்க. இதெல்லாம் ஹிஸ்ட்ரி. இப்போ என்ன கதை அதை சொல்லுங்க. அந்த கதையை கேட்கணும்னா do like and subscribe the channel to get the video. See you in the video guys.